ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. வெல்கம் டு ட்ரெடிஷ்னல் பைட்ஸ் சேனல். நம்ம இன்றைக்கி வந்து சளி இருமலை போகக்கூடிய தூதுவளை ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம தூதுவளை ரசத்துக்கு தேவையானதெல்லாம் என்னென்னு பார்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவு தூதுவளையை நல்லா அலசி எடுத்து வச்சுருக்குறோங்க. இதில் வந்து இந்த மாதிரி முள் இருக்குங்க, இதெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை. இதை நம்ம வதக்கி அரைக்கத்தான் போகிறோம். அதுக்கப்புறமா மூணு டீஸ்பூன் அளவு மல்லி, 2 டீஸ்பூன் அளவு சீரகம், 2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு சுக்குங்க, இதை வந்து இடித்து வச்சுருக்குறோங்க. அப்புறம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு சின்ன தக்காளிங்க. இப்போ இதையெல்லாம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த செலவுலையெல்லாம் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இதெல்லாமே ஒன்றாவே போட்டு வறுத்துக்கலாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திட்டு நம்ம எடுத்து வச்ச வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்திக்கலாங்க. இதை கொஞ்சம் வதக்கி விட்டுட்டுங்க. அதுக்கப்புறமா அந்த ஒரு தக்காளி சேர்த்திக்கலாங்க. இந்த தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்ச தூதுவளையை சேர்த்திக்கலாங்க. கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இதெல்லாம் நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம வறுத்து எடுத்து வச்ச சீரகம், மிளகெல்லாம் போட்டு பவுடர் பண்ணிக்கலாங்க. பவுடர் பண்ணியாச்சுங்க. அது கூட ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. இது கூடவே நம்ம வதக்கி எடுத்து வச்ச வெங்காயம், தக்காளி, தூதுவளை இதையெல்லாம் சேர்த்து தண்ணி விட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ ஒரு வடசட்டியில் ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாங்க. இதுக்கு ரொம்ப வேண்டியது இல்லைங்க. கடுகெல்லாம் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா அரைச்சி வச்ச தூதுவளை மசாலாவை சேர்த்துக்கலாங்க. இப்போ அரைச்சதெல்லாம் சேர்த்திட்டுங்க ஒரு வணக்கி விட்டுக்கலாங்க. இப்போது இதுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்தியாச்சுங்க. இது வந்து இப்போ நான் சொன்ன அளவுக்கு வந்து ஒரு 1 லிட்டர் தண்ணி சேர்க்கலாங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க, அப்படின்னா தான் நல்லா இருக்குங்க. அதாவது ரசம் பதத்துக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த ரசம் வந்து ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப கொதிக்கணும்னாலாம் இல்லைங்க, எல்லாமே நல்லா வறுத்து அரைச்சிருக்கிறோம்லங்க, அதனால இந்த அளவு கொதிச்சாவே போதுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நார்மல் ரசம் மாதிரி இல்லாமல் நாட்டுக்கோழி சாறு டேஸ்ட்டில் இருக்குங்க. இது ஒயிட் ரைஸ் ஊற்றி சாப்பிட்லாங்க, இல்லை சும்மா சூப் மாதிரியும் குடிச்சிக்கலாங்க. இப்போ இருக்கிற இந்த கொரோனா டைமுக்கு இந்த ரசம் ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.